6 அடி உயரம் கொண்ட மனிதனை கூட ஆதார் அட்டையை வைத்துத்தானே மதிக்கிறீர்கள்? அப்படியானால் இனத்துக்கு ஒரு ஆதார் அட்டை வேண்டாமா? அதுதான் எங்கள் இன அடையாளம், அதுதான் எங்கள் வரலாறு, அதுதான் எங்கள் பாரம்பரியம். தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி வேண்டும், திட்டங்கள் வேண்டும், மறுக்கவில்லை. ஒன்றின் அழிவில்லாமல் இன்னொன்று இல்லை, முட்டை உடையாமல் குஞ்சு இல்லை. ஆனால் முட்டையை குஞ்சு உள்ளிருந்து உடைப்பது முட்டைக்கு தீங்கு செய்ய அல்ல. அப்படித்தான் வேண்டும் 8 வழிச்சாலைகளும். முட்டையை குஞ்சு உள்ளிருந்து உடைப்பது முட்டைக்கு தீங்கு செய்ய அல்ல, அப்படித்தான் வேண்டும் 8 வழிச்சாலைகளும். ஏழைகளின் முதுகெலும்பின் மீது சாலைகள் போட்டுவிடக் கூடாது. எனது கூடு என்ற கவிதை தீயாக பரவிக்கொண்டிருக்கிறது என்று நண்பர்கள் சொன்னார்கள். ஆமாம், அது என் கவிதைதான். எப்போதும் பாட்டாளிகளின் பக்கம் நிற்பவனே படைப்பாளி. தன் சாலை ஓரத்து வீட்டை இடிக்க வந்த அதிகாரிகளை பார்த்து தாய் ஒருத்தி அழுது பாடுகிறாள். அந்த கவிதையை உங்களுக்கு வழங்குவது என் கடமையாகிறது. ஏலே துரைச்சாமி, எங்கடா உங்கப்பன் கள்ளுக்கட போயிருப்பான், கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக, வெறப்பாக நிற்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடிப்போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, செலந்தி கூடடிக்க சீட்டு வாங்கி வந்திகளா, சித்திரும்ப நசுக்கத்தான் சீப்பேறி வந்திகளா, அறச்செண்டு வீடுடிக்க ஆர்டர் வாங்கி வந்திகளா, வெள்ளாட்டு காம்பில் விஷம் வடிய கணா கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கணா கண்டேன், காத்து கருப்பாச்சே கண்டகரா பளிச்சிருச்சே, எள்ளு செடி மேலே இடிவந்து விழுந்துருச்சே, முள்ளெடுக்க போயிருக்கு மூத்தவன காங்கலையே, 7வது படிக்க போன இளையவளும் காங்கலையே, ஒத்தையிலே நான் இருந்து ஒலைக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்க நிற்கிறாக, எத்தி உதச்சாலே இத்துவிடும் சுவருக்கு கடப்பாறை ஏதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, எத்தி உதச்சாலே இத்துவிடும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, நான் பட்ட பாடு நாய் விடுமா பேய் விடுமா, கடையும் தயிர் விடுமா காஞ்சி வரம் தறி விடுமா, முன் சுவர் எழுப்பத்தா மூக்குத்தி அடகு வச்ச, பித்தாள குடம் வித்து பின் சுவர் கட்டி வச்ச, கதவு மதம் மரம் வாங்க காசுல்ல ராசாவே, கோணி கதவு செஞ்சு கோட்டைக்கு மாட்டி விட்டேன், சீட்டு புடிச்சு சித்தாளு வேலை செஞ்சு ஓட்டக்கூரைக்கு ஒரு பகுதி ஓடு வச்சேன், கூடு கலச்சாக்கா குருவிக்கு வேற மரம், வீடு இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம். ஐயா யசமானே 5 விரல் மோதிரமே, பாதகத்தி சொத்து ஒத்து பாருமையா கண்திறந்து, தண்ணி குடிக்க தகரக்கொடை ஒன்னு இருக்கு, வீட்டை விட வயசான விளக்கமாறு ஒன்னு இருக்கு, 10 வச்சு 10 வச்ச பாத்திரங்க 2 இருக்கு, எம்புருசன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. போங்கய்யா போயிருங்க, புண்ணியமா போகட்டும், என் வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும், அழுதாலும் ஏழ சொல்லு அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவா கேட்காது, இடிங்கய்யா இடிங்க, இத்த வீடு தார் இடிங்க, கூரை பிரிச்செறிங்க, கொடியெல்லாம் அறுத்தறிங்க, கண்ணாடி கிடக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி முழுசா நொறுக்கிருங்க, கடைசியில ஒன்று மட்டும் கால் பிடிச்சு கேட்குறையா, சீரட்டு பிடிப்பவரே செவிசாச்சு கேளுமையா, கொல்லையில் எம் மகதான் மல்லிகைப்பூ நட்டுருக்கா, நீர் குடிச்ச கொடி இப்ப வேர் குடிச்சு நின்று இருக்கு, பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி எரியாதிக, கடப்பாறை வீசாதிக, ஆசையில் வச்ச கொடி அசங்காமல் இருக்கட்டும், அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும். ஒரு முதலமைச்சர் அன்னாளில் புரிந்து கொண்டது போலவே இந்த கவிதையை நிகழ்கால அரசாங்கமும் புரிந்து கொள்ளும் என்று நான் நம்புகிறேன்.